ஹாய் அண்ட் ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு Shankar Botsal சேனல். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முன்னாடியே நிறைய ஃபார்ம் அப்டேட்டாக சொல்லிகிட்டே இருப்பேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே தான் இருப்பேன். வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இதாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ண போகிறோம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4th கிளச் 5th கிளச் வரைக்கும்லாம் வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இடையில வந்து பிரேக் கூட போகிறோம். பட் அப்போயே நான் வந்து சொல்லியிருப்பேன், அதுக்கப்புறம் பேர் முடிஞ்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் புதுசாக பேர் இறக்கிட்டே இருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் இந்த வாட்டி இந்த கேஜில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நம்மகிட்ட இருந்து வந்த போச்சு தான். ஸோ ஏற்கனவே உள்ள ஒரு பேர் இருக்காங்க. நீங்கள் அது எதுன்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறேன். ஸோ இந்த நார்மல் க்ரீன் இருக்கு இல்லையா, ஸோ அவங்க பக்கத்தில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்க 2 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஏற்கனவே பேர். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அது கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு நார்மல் க்ரீனும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மேலே டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி 2 ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இவங்க 5 பேர் தான் இப்போதைக்குள்ளே போட போகிறோம். ஸோ இவங்க 5 பேர் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஃபீமேல் ஒரு மேல். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒருத்தங்க பேர் இருக்கிறாங்க. மிச்சம் 3 ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ உள்ளே விட்டுருக்குறோம். ஸோ அது போக வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 2 ஏற்கனவே நம்ம வந்து ஸ்பேங்கல் சிக்ஸ் வந்து வாங்கி வந்துட்டு இருந்தோம். ஸோ நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காம போய் செக் பண்ணி வந்துருங்க. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கடையில் போய் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வந்தது. ஸோ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அந்த 3 சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த 2 சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒன்று நார்மல் க்ளீன், இன்னொன்று வந்து 3மே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இவங்க எல்லாத்தையும் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே விட போகிறோம். ஸோ உள்ளே விட்டு அவங்க ரியாக்ஷனில் எப்படி இருக்க போகுதுன்னு தான் கண்டு பார்க்க போகிறோம். ஸோ இது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 எனக்கு பிடிச்ச பேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே விட போகிறோம். ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதுசு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ நாளைக்கு வந்து சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபார்ம் அப்படி இருக்கு, மறக்காமல் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நிறைய நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது பேரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இறக்கி விட்டுருக்கோம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் தரும் நினைப்போம். ஸோ கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம், நமக்கு நல்ல ரிசல்ட்டே கிடைக்கும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள ஒரு பேர் இருக்காங்க. பட் இந்த மற்ற 3 எப்படி வந்துன்னு எனக்கு தெரியல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நார்மல் கீன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டைம் ப்ரீட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, எக்கே வைக்கல, அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட்டும் தரல. அது வந்து ஒரே மெயில் கிட்ட தான் ஆகிட்டு இருந்தது. சரி, இப்போ அந்த மெயிலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துட்டோம். ஸோ அதுக்கு பதிலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மெயில் உள்ளே இருக்குது. ஸோ அவங்க கூட இது என்ன பேர் ஆகுமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எக் வைக்குமான்னு பார்த்துலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ளே அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எக் வைக்கல மாற்றணுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் விட்டே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் ஆச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம நிறைய பேர் கவனிச்சிருப்பீங்க, இந்த பேர்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய நேரம் உள்ளே தான் இருக்கும். அதாவது நம்மளோட 6 கேஜ்லேயே அது நிறைய நேரம் இருக்கும். இப்போ வந்து பார்க்குறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2மே பார்த்தீங்கன்னா மெயிலே. ஸோ மெயிலில் வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா கோபால்ட் ப்ளூ, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ ஃபேஸ்டு. பட் அது வந்து எல்லோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அதோட பாடி ஃபுல்லாக கொஞ்சம் அங்கங்கே. ஸோ அந்த ப்ளூவும் எல்லோவும் சேர்ந்தா எப்படி இருக்கும், ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்கும் இல்லையா. ஸோ அதோட ஷேடில் தான் இருக்குது. ஸோ அதை பின்னால் ஃபெதர்ஸில் பாருங்கள் ஒரு மாதிரி க்ரீனாக இருக்குது. பட் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எப்படி சொல்கிறது எல்லோ ஃபேஸ்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக அங்கங்கே ப்ளூ இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த எல்லோ கலர் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மிக்சடு மாதிரி இருக்கும் பார்க்குறக்கு நல்லா பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆலிவ் க்ரீன். ஸோ ஆலிவ் க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வரைக்கும் ப்ரீட் பண்ணதில்லை. ஸோ அதுலேருந்து என்ன மாதிரி சிக்ஸ் கிடைக்கும், ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்ததில்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு ட்ரை தான், எல்லாமே ஒரு ட்ரை தான். ஸோ எது எங்கெங்கே பேர் ஆகும்லாம் தெரியாது. பட் ஏதோ ஒன்று, ஸோ மேலும் ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா பேர் ஆனால் சரி. ஸோ இந்த மாதிரி ப்ரீட் ஆகுதுன்னு தெரியல. ஸோ இது 2மே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே ப்ரீட் பண்ணியிருக்க வேண்டியது. பட் ஃபீமேல் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தள்ளி போயிட்டு இருந்தது. சரி, இப்போ வந்து ப்ரீட் பண்ணிடலாம், கரெக்டாக டைமும் வந்துருச்சு. ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஃபீமேலும் கிடச்சிச்சு. ஸோ எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு 2 மாதமாவது இதுக்கு வந்து டைம் வேணும். ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபீமேல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல அடல்ட்லாம் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி அடல்ட்லேருந்து ஒரு அளவுக்கு அடல்ட் ஸ்டேஜ் போகிற ஸ்டேஜில் தான் எல்லா ஃபீமேலுமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நம்ம எல்லா ஃபீமேலையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டாச்சு. ஸோ இன்னும் அந்த 2 மெயில் போர்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் உள்ளே விடல. ஸோ இந்த வீடியோ முடிச்சதுக்கப்புறம் தான் நான் வந்து உள்ளே விட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அது நிறையா சேட்டைகள்லாம் பண்ணிச்சு. வீடியோக்கு லைக் போடாமல் இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ கேகே பேர்ட்ஸ் வேர்ல்டுன்னு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா தாட்டி கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தார், ப்ரோ என் சேனலை ப்ரோ சப்போர்ட் பண்ணுங்கன்னு. ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபேமிலியிலேருந்து வந்ததுன்னா போய் மறக்காமல் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ஃபேமிலியிலேருந்து ஒரு 4 பேர் போனாலும் கூட ஸோ அவருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக போய் நல்லா எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக அவரும் நல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணுவார். என் வாழ்த்துக்கள் ப்ரோ. கண்டிப்பாக நம்மளோட சேனல்லேருந்து குறைஞ்சது ஒரு 5 பேராவது வருவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விட்டானே பார்த்தீங்கன்னா பானையை வந்து ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியம். என்னடா விட்டு வரும் ஒரு நாள் தான் ஆகுது. ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து எனக்கு சத்தியமாக எனக்கே புரியல. ஸோ விட்டு ஒரு நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பானையெல்லாம் ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நமக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மாதம் 1.5 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கண்டிப்பாக ப்ரீட் ஆக ஆரம்பிச்சிடுவாங்க. கரெக்டாக நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1.5 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மற்ற சிக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அவங்களுக்குலாம் ரெஸ்ட் இருக்குது, அவங்களோட சிக்லாம் வெளியே வந்துடும், இப்படி நெஸ்ட் அவுட் ஆயிரும். ஸோ அவங்களுக்குலாம் ரெஸ்ட் இருக்குது வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்தடுத்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ இப்போ பார்க்குறீங்க
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மாற்றி மாற்றி தான் பண்ணிகிட்ருக்கேங்க. பட் கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா போக போக அதனோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ ஒவ்வொன்று எங்கெங்கேயோ பறச்சிட்டே இருக்குது அது மாட்டுக்கு. ஸோ பார்ப்போம் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிசல்ட் தருது. ஸோ மறக்காம போய் அந்த கீழே டிஸ்கிரிப்ஷனில் சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம போய் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒரு 5 பேராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ்லாம் நம்ம வந்து போட்டுட்டு தான் இருக்கோம். ஸோ நாளைக்கு ஃபார்ம் அப்டேட் நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறக்கு ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. மறக்காம ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களோட பஜ்ஜீஸ்க்கு ஐ இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அது வந்து எப்படி க்யூர் பண்ணுறது அப்படிங்கிற அந்த வீடியோவும் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம போய் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். அது ஒரு பிகினர்ஸ்க்கும் சரி இல்லை உங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதை வந்து அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ 2 நாளுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ண வீடியோ தான். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு வேலை ஃபின்ச்சஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கும் மேல் ஃபீமேல் எப்படி வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது ஜீப்ராலையும் சரி ஒயிட்லேயும் சரி ஸோ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அதையும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இல்லைனா போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணோம். ஸோ மறக்காம போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போவே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பானை நல்லா ஆக்சஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பாருங்களேன் அவங்க பாருங்கள் அந்த பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து பானை அந்த ஆக்சஸ் பண்ணி அதை பார்த்தீங்கன்னா இது ப்ரீடாக இருக்குது இல்லையா அந்த மாதிரி இருக்குது. பட் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டைம் எல்லாம் ஆகும். ஓகே கைஸ், ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வீடியோ பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போட்டுருக்கேன். அப்படியே சேனல் புதுசாக நிறைய பேர் புதுசாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறைய ஃபார்ம் அப்டேட் அது மட்டும் இல்லாமல் அவங்க அதுக்கப்புறம் ஸோ சண்டே எடுத்து மற்ற நாளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸும் போட்டிருக்கோம். ஸோ மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ நாளைக்கு நல்ல ஒரு ஃபார்ம் அப்டேட்டில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். பை பை, see you.